அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபார்ம் நேம் வந்து நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், ஃபாசில் ஷீப் ஃபார்ம். என்னோடய பேரும் வந்து முகமது ஃபாசில் தான். ஸோ ஆல்ரெடி நான் இந்த ஃபார்மோட ஒரு வீடியோ வந்து 2 months முன்னாடி போட்டிருந்தேன். ஸோ ஒரு சிலர் வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரதர் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி வந்து என்னோடய ஃபார்ம் கிடையாதுங்க. நம்ம பெர்னாம்பேட்டில் வந்து ஒரு பிரதர், அவர் பேரும் வந்து ஃபாசில் தான். ஸோ வந்து அவர் தான் ஃபாசில் ஷீப் ஃபார்ம் சொல்லி இந்த ஃபார்ம் நடத்துகிறாரு. ஓகேங்களா, என்னோடய ஃபார்ம் இது கிடையாது. ஸோ வீடியோவில் நான் அது கிளியர் பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம ஆடுங்க பற்றி பார்க்கலாம். பிரதர் தான், அவர் தான் ஃபாசில், அவரோட ஃபார்ம் தான் இது. ஓகேங்களா. அண்ட் தென் வந்து டோட்டலாக எத்தனை கடை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 14 கடை இருக்குதுங்க. ஓகேவா, 4 வந்து ஹெவி சைஸில் வச்சுருக்கேன் அப்படின்னு பிரதர் சொன்னார். அண்டு மற்றது எல்லாமே வந்து மீடியமு, கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சின்னது, அந்த சைஸ்லலாம் வந்து ஒரு 10 இருக்குது மிக்சிங்கில் அப்படின்னு சொன்னார். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள், நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சைஸ் வைஸ் ப்ரைஸ் மாறும். ஸோ வந்து யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ கால் பண்ண சொல்லுங்கள் பிரதர், நான் வந்து அவங்கக்கிட்ட டைரெக்டாக பேசிக்கிறேன் அப்படின்னு பிரதர் சொல்லிட்டாரு. ஸோ வந்து ப்ரைஸ் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பிரதர்கிட்ட வந்து பேசிக்கோங்க இன்ஷால்லா. ஓகேவா. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அல்ஹம்துலில்லாஹ் அந்த கடைலாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து செகண்ட் பேட்ச் நினைக்கிறேன் பிரதர்கிட்ட. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிரதர் நம்பர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுறவங்க கால் பண்ணி பிரதர்கிட்ட வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கோங்க இன்ஷால்லா. சரி கைஸ், ஓகே கைஸ், இன்ஷால்லா நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோஸில் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.